இன்னைக்கு நம்ம ரெக்கவரிங் அண்ட் ஸ்ட்ரீம்ல இருந்து எங்க வந்திருக்கோம்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம் சென்னையில. வந்து ரிபப்ளிக் டே. எல்லாருக்கும் ஹாப்பி ரிபப்ளிக் டே. இன்னைக்கு நாங்க என்ன கொடுக்க போறோம்னா சின்ன பசங்களுக்கு டாய்ஸும் ஃபிளாகும் கொடுக்க போறோம். ஏன் சின்ன பசங்களுக்கு இன்னைக்கு மேலே பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க எப்பவுமே வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு கொடி ஏற்றுவாங்க. இன்னைக்கு ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க எல்லாருமே. ஆனா ஹாஸ்பிட்டல் இருக்க பசங்களால அப்படி போக முடியாது. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் இல்ல வியாதி நோயால இங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க. அவங்களால இந்த கொடி ஏற்றிருக்க முடியாது. அதனால அவங்களுக்கு நம்மளுக்கு இந்த கொடியை கொடுத்து இந்த டாய்ஸையும் கொடுத்து அவங்களுக்கு நம்ம இன்னைக்கு ரிபப்ளிக் டே அப்படின்றத ஞாபகப்படுத்திட்டு ஹாப்பி ரிபப்ளிக் சொல்லிட்டு நம்ம வரப்போறோம். அந்த பாப்பா கொடுத்துருங்க. நம்ம இப்போ எதுக்கு சாயங்காலமாக வந்தோம்னா இது காலையிலே கொடுக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் சாயங்காலம் ஏன் வந்தோம்னா 4 to 6 தான் விசிட்டிங் டைம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும். அப்போ வந்தீங்கன்னா பசங்களும் இருப்பாங்க, அட்டெண்டர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. அங்கங்கே இருக்கிறவங்கலாம் பார்க்க வந்ததுனால ஈஸியாக நம்ம பண்ணலாம். ஃபோட்டோ எடுக்கலாம். ஹாப்பி ரிபர்த்டே.